ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இதுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादे सतारिणी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. जगत गुरु शील प्रभुपाद की जय. कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्णा डिवोटीஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பகவத்கீதை 18 நாட்கள் அந்த லெவல் 1 செஷன்ல நம்ம எல்லாரும் ஜாயின் பண்ணிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயத்தினுடைய தலைப்பு பகவத்கீதையின் சுருக்கம் அப்படின்னு சொல்றாங்க. பகவத்கீதையின் சாரம் அப்படின்னு இங்க நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் இந்த செகண்ட் சாப்டர் வந்து சொல்றாங்க. இதுல வந்து கீதையின் சாராம்சம். இதுல பகவான் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆத்ம ஞானத்தை போதிக்கிறார். சோ ஆத்ம ஞானம் அப்படின்னா நான் உடல் அல்ல. நான் அப்படின்னா இவ்வளவு நாள் நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, நான்னா இந்த உடல் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நான் இந்த உடல் அல்ல. நான் அப்படின்னா நான் இந்த ஆத்மா அப்படிங்கிற அந்த ஆத்ம ஞானத்தை வந்து இந்த செகண்ட் சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு சொல்ல போறார். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 1ல 5 விஷயங்கள் சொல்லி அர்ஜுனர் வந்து போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். சோ இந்த 5 ரீசன்னால நான் வந்து போர் செய்ய மாட்டேன், என்னை விட்டுடு கிருஷ்ணா, நான் காட்டுக்கு போய் தவம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பகவானும் கிருஷ்ணர் என்ன பேசுறார் அப்படிங்கிறத பேசாம கேட்டுக்கிட்டே இருந்தார், பதிலே பேசல. சோ இந்த சாப்டர்ல பகவான் பேச போறாரா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை, கிருஷ்ணர் அவற்றை விவரிக்கும் ஸ்லோகம், கிருஷ்ணருடைய பதில்கள், இதுதான் இங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ரீசன் இரக்கம். அதாவது என்னுடைய தாத்தா இருக்கிறார், என்னுடைய குரு இருக்கிறாங்க, என்னுடைய தம்பிமார்கள் கௌரவர்கள் இருக்கிறார்கள், சித்தப்பாமார்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள், இவர்களை வந்து நான் எப்படி கொள்ளுவேன் அப்படின்னு இறக்கப்படுறார், கம்பேஷன். அப்ப பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, நாம் எல்லோருமே இந்த பௌதீகவாதிகள் எல்லோருமே உடல்கள் அல்ல, எல்லாருமே ஆத்மாக்கள். அந்த ஆத்மாக்கள் நிரந்தரமானது. இந்த உடலுக்கு தான் அழிவே தவிர அந்த ஆத்மாவை யாராலும் அழிக்க முடியாது
அந்த ஆத்மா என்றென்றும் நிரந்தரமாக வாழக்கூடியது. சோ அத நீ கொல்லவே முடியாது. சோ எதுக்காக நீ கவலைப்படுற அப்படின்னு கேக்குறார். அடுத்தது இன்பமின்மை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த போரிலே இறந்தால் அவங்க போர்க்களத்திலே வீரமரணம் அடைந்த அந்த வீரர்களுக்கு வீர ஸ்வர்க்கத்துக்கு போவாங்க. அவங்களுக்கு ஸ்வர்க்கம் வாசல் எப்பவுமே திறந்து வைத்திருக்கப்படும். போர்க்களத்துல வீரமரணம் அடைந்தவர்களுக்கு. அப்படி இல்ல அப்படின்னா இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு புத்துணர்ச்சியான உடல் கிடைக்க போகிறது. இளமையான உடல் கிடைக்க போகிறது. ஏன்னா இந்த ஆத்மாவுக்கு தான் அழிவில்லை. இந்த உடல் அழிந்தாலும் அந்த ஆத்மாவுக்கு இன்னொரு உடல் கிடைக்க போகுது. இளமையான உடல். சோ அத நினைச்சு நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்றார். அடுத்தது பாவச் செயல். இத அடுத்த இவங்களெல்லாம் கொன்னுட்டேன்னா இது எனக்கு பாவம் சேரும் அப்படிங்கிறார். அப்போ நீ என்ன பண்ணு அப்படின்னா எல்லா விளைவுகளையும் நீ செய்கின்ற எல்லாவற்றையும் எனக்கு அர்ப்பணித்து செய். அப்படி அர்ப்பணித்து செய்யும் போது பாவமோ புண்ணியமோ அந்த விளைவுகள் எல்லாம் எனக்கு தான், உனக்கு எதுவும் இல்ல. உன்னை பாவத்தின் விளைவுகள் தீண்டாது அப்படிங்கிற மாதிரி பகவான் சொல்றார். இருமணம் பண்ணலாமா, போர் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு பகவானே சொல்றார் போர் செய் அப்படின்னு. அப்போ பகவானே சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு மேல யாரும் கிடையாது. அப்போ திடமான உறுதியுடன் என்ன செயல்கள் செய்தாலுமே போர் செய்தாலுமே கூட அந்த செயலை பகவானுக்கு அர்ப்பணித்து செய்யும் போது நாம் பாவ புண்ணிய விளைவுகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அடுத்தது ஸ்திதாதிர் முனி அப்படின்னா யாரு அப்படிங்கிறத பத்தி 54 72 வரைக்கும் விளக்க போறார். அப்ப குடும்ப பாரம்பரியம் நசிந்து போகும் அப்படின்னு நேத்து சொன்னார் அர்ஜுனர். அதுக்கு வர்ண சங்கரத்தை தடுக்க முன்மாதிரியாக இருப்பாய். வர்ணசங்கரம் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். பெண்களும் இளைஞர்களும் சுதந்திரம் மிகுந்தவர்களாகி அவர்களை வழிநடத்துவதற்கு குடும்ப தலைவர்கள் யாருமே இல்லாம தேவையற்ற சந்ததிகள் உருவாகும். அந்த தேவையற்ற சந்ததிகளுக்கு தர்மம் எது அதர்மம் எது அப்படின்னு தெரியாததுனால மனம் போன போக்கிலே நடப்பார்கள். சோ அவர்கள் திருடர்களாக கயவர்களாக எல்லா தவறுகளும் செய்வார்கள். சோ அந்த மாதிரி ஒரு குடும்ப பாரம்பரியம் அழிந்து போவதற்கு நான் காரணமா இருக்க மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும் போது கிருஷ்ணர் என்ன சொல்றார், அந்த வர்ண சங்கரத்தை தடு. நீ ஒரு முன்மாதிரியான ராஜாவாக திகழ்ந்து அந்த வர்ண சங்கரம் ஏற்படாமல் நீ காப்பாற்றுவாய் அப்படின்னு பகவான் கிருஷ்ணருக்கு அர்ஜுனருக்கு பதில் சொல்றார். சோ நம்ம ஒரு நேத்து பார்த்ததுல ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்த்துட்டோம். 5 முக்கியமான காரணங்களை சொல்லி போரிட மறுத்தார். அப்புறம் என்னென்ன மங்களமான அறிகுறிகள் பாண்டவர்களுக்குத்தான் வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன மங்களமான அறிகுறிகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். நம்மளுக்கே தெரியும் பகவான் ரிஷிகேஷனாக இருக்கிறார். அவரே தேரோட்டியாக வந்திருக்கிறார். சோ அவருடைய மனதிலே என்னைக்குமே அதிர்ஷ்ட தேவதையாக மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கிறார். சோ வெற்றி அவர்களுக்குத்தான். அப்புறம் காண்டீபம், அர்ஜுனனுடைய காண்டீபம் சிவபெருமானால் பரிசளிக்கப்பட்டது. அதுக்கு பேரு பசுபதாஸ்திரம். அவர் உட்கார்ந்திருக்கிற தேர் அக்னி தேவனால் பரிசளிக்கப்பட்டது. உலகங்கள்ல எந்த திசைகளுக்கு போனாலும் வெற்றியை தான் அது கொண்டு சேர்க்கும் அப்படின்றதையும் பார்த்தோம். சோ இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள், நல்ல மங்களமான அறிகுறிகள் பாண்டவர்களுக்கு தெரிந்தது. சோ இதிலிருந்து அவர்களுக்கு வெற்றி நிச்சயம், ஜெயம் அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டோம். சோ இங்க நம்ம இந்த 2.7 இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி ஜெயஸ்ரீகரன் மாதாஜி ஜாயின் பண்ணிருக்காங்க. மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. மாதாஜி நானே படிக்கிறேன் மாதாஜி. கார்பண்ய தோஷோ படிக்கிறாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ओम श्री कृष्ण परमात्मने नमः। श्रीमद् भगवद गीता अथ द्वितीयोऽध्यायः सांख्य योगः। कार्पण्य दोषो बहद स्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढचेताः
यशेयशान्निष्ठितं ब्रूहि तन्मे शिष्यस्तेहं साधि मां त्वां प्रपन्नम्. हरे कृष्ण माताजी. இந்த ஸ்லோகத்துல பகவான் இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன் அப்படிங்கிறாரு அர்ஜுனர் பகவான் கிட்ட. சோ இது ஒரு திருப்பு முனையான ஸ்லோகம் பகவத்கீதையில. இவ்வளவு நேரமும் அர்ஜுனன் பேசுவதை மட்டுமே பகவான் கேட்டுட்டு இருந்தார். சோ இந்த இடத்துல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் நடக்க போகிறது. அப்போ இவ்வளவு நேரமும் நண்பனாக இருந்த பகவானை இப்போ குருவாக பார்க்கிறார் அர்ஜுனர். எப்படியெல்லாம் என்னெல்லாம் சொல்ல போறார் பாருங்க. இந்த நிலையில் எனக்கு எது நல்லது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. சோ நான் உங்ககிட்ட சரணடைந்த சீடன். எனக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கறத பத்தி எல்லாம் நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன். அதனால நீங்க எனக்கு தெளிவா எனக்கு எது நல்லதுன்னு சொல்லுங்க அப்படிங்கிறார். இங்க நம்ம பாக்குறோம் கருமித்தனமான பலவீனத்தால் அப்படிங்கிறாரு. கருமித்தனம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஓகே, கருமித்தனம் அப்படின்னா நம்ம எல்லாருமே இந்த கலியுகத்துல புலனின்பத்தை நாடித்தான் நம்மளுடைய வாழ்க்கையே இருக்கிறது. புலனின்பம், என்னுடைய இன்பம், என் குடும்பத்தாருடைய இன்பம். சோ இத திருப்திப்படுத்தணும், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அதை நிறைவேற்றுவதற்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்போ சிற்றின்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பேரின்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சிற்றின்பம் அப்படிங்கிறது தற்காலிகமானது, பேரின்பம் அப்படிங்கிறது நிலையானது. பேரின்பத்தை பற்றி இந்த கலியுகத்து மக்களுக்கு அவ்வளவு ஞானம் கிடையாது. அவர்கள் அதை நாடி செல்லுவதும் கிடையாது. சோ அவங்களுடைய போக்கஸ் எல்லாமே எதுல இருக்கு அப்படின்னா சிற்றின்பத்தை தேடி என்னுடைய புலன்களை நான் திருப்தி செய்ய வேண்டும். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு எனக்கு பசிக்குது, என்னுடைய நாவை நான் திருப்திப்படுத்தணும், என்னுடைய புலன்களை நான் திருப்திப்படுத்தணும், நல்ல சுவையான சாப்பாடு, அப்புறம் காமம், அப்புறம் வேற என்னுடைய குடும்பத்தாரை கவனிக்கணும், அதுக்கு எனக்கு பணம், இதுதான் வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த சிற்றின்பத்துக்கு தான் நம்ம தற்காலிகமான இந்த இன்பத்துக்கு தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இந்த உடல் எடுத்ததனுடைய பயன் என்ன, என்ன நோக்கம் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு. அப்போ நிரந்தரமான இன்பம் எது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு. அதனாலதான் இங்கே கருமித்தனமான பலவீனத்தால் நான் இந்த உடல் அப்படின்னு நினைச்சிட்டு நான் இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால நான் ஒரு கஞ்சன் அப்படிங்கிறாரு. கருமித்தனமான பலவீனத்தால் அப்படிங்கிறாரு. என்னுடைய இயல்புகளெல்லாம் இழந்து விட்டேன். அந்த மாதிரிதான் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. லைட் தெரியுது, அப்புறம் முகங்கள் தெரிகிறது, கலர் எல்லாம் தெரியுது. அது ஒண்ணு பார்த்து பார்த்து அப்பதான் கத்துக்குது. சோ அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு குழப்பத்துல நான் இருக்கிறேன். அந்த பிறந்த குழந்தை எப்படி குழப்பமாக இருக்குமோ, ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து கத்துக்குமோ, அந்த மாதிரி ஒரு மனநிலையில் எனக்கு எது நல்லது, இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா, இது செய்யலாமா இது செய்யக்கூடாதா, எதுவுமே எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு நிலைமையில நான் இப்போ இருக்கிறேன். அதனால நீங்க தான் எனக்கு குருவாக இருந்து நல்லது எது அப்படிங்கறத நீங்க எனக்கு சொல்லணும் அப்படின்னு இந்த இடத்துல பகவான் கிட்ட இந்த ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சோ இப்போ போர்க்களத்துல இருக்கும்போது இப்படி கேட்கிறார். போர்க்களத்துக்கு வந்தாச்சு, போர் செய்யணும் அப்படிங்கறதுதான் அவங்களுடைய எண்ணம். சோ இந்த மாதிரி சமயத்துல இவர் நான் போர் செய்யலாமா கூடாதா எனக்கு அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறது எப்படி இருக்கு? நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு உள்ள போயாச்சு, எக்ஸாம் ஹாலுக்குள்ள போயிட்டு நீட் எக்ஸாம் எழுதாம திரும்பி வந்தா வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா? சோ அவங்கள அவங்களுடைய அந்த மதிப்பீடு, அவங்களை பற்றிய ஒரு மதிப்பீடு குறைஞ்சிரும். சோ அந்த மாதிரிதான் இங்கேயும் அர்ஜுனர் போர்க்களத்துல நின்னுகிட்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம இத தெரிஞ்சுக்கிறோம்.
ஹரே கிருஷ்ணா. இப்ப பாருங்க, ரொம்ப தூரத்துல இருக்கிற மரம் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. அந்த மரத்துல இருக்கிற கிளி அப்பவும் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. சோ நம்மளுடைய பார்வைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. நம்மளுடைய பார்வைகள் பூரணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும். சோ நம்மளுக்கு உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய தீட்சண்யம் நன்றாக இருக்கணும். பார்வை குறைய குறைய நம்முடைய புலன்கள் எல்லாமே எப்படிப்பட்ட புலன்கள் அப்படின்னா அதோடைய திறமைகள் வந்து குறைஞ்சுக்கிட்டே வரும் வயசாக ஆக. அப்போ அது நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய புரிதல் எல்லாமே குறைஞ்சிரும். சோ தூரத்துல இருந்து பார்க்கும்போது நம்மளுடைய பார்வைக்கு புலப்படாத இந்த கிளி நம்முடைய பார்வைக்கு எப்ப புலப்பட்டுச்சு? ரொம்ப பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம். அப்போ பார்வை பூரணமாக இருக்கும் போதுதான் நம்ம சரியாக புரிந்து கொள்ள முடியும். அப்போ இத்தனை நாள் அர்ஜுனர் என்ன சொல்லிட்டு இருந்தார்? அவங்கள பார்த்து நான் வந்து போரிட மாட்டேன், குரு இருக்கிறார், துரோணாச்சாரியார் இருக்கிறார், அவரை எப்படி கொல்லுவது, என்னுடைய தாத்தா இருக்கிறார், கூர்மையான அம்புகளை கொண்டு அவர் நெஞ்சிலே நான் எப்படி என்னுடைய வில்லம் அம்பை எய்வேன் அப்படின்னு வந்து கேட்டார். சோ அதுக்குதான் வந்து நம்முடைய பார்வைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து இப்ப சொல்லியிருக்கிறார். பார்வை பூரணமாக இருக்க வேண்டும். சோ நாம் ஆன்மா, உடல் கிடையாது. இந்த உடல் அப்படிங்கிறது வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். சோ இந்த உடலுக்குத்தான் அழிவு. இந்த உடலை விட்டு வெளியேறிச்சு ஆத்மா அப்படின்னா அந்த ஆத்மாக்கு இன்னொரு புதிய உடல் கிடைக்க போகிறது. அந்த புதிய உடல் எதை பேஸ் பண்ணி அப்படின்னு கேட்டீங்கன்னா நாம் செய்த பாவ புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்பவும் நம்முடைய நிறைவேறாத ஆசைகள் என்னென்ன இருந்துச்சோ போன ஜென்மத்துல இறக்கும் போது அத ரெண்டையும் பேஸ் பண்ணிதான் நம்மளுக்கு வேறொரு உடல் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் சொல்றார் பகவான் அர்ஜுனரை, நீ வந்து அறிவாளிய போல பேசிட்டு நீ அறிவாளிகள் வந்து எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க இந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம். அப்ப என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்னா இங்க பாருங்க, ஒரு சின்ன குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை வளருது, இன்னும் கொஞ்சம் பெருசாகுது. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து யௌமாரம், கௌமாரம், யவ்வனம், ஜரா, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து தாண்டி வருது. இளமை, சரிங்களா? இந்த இளமைக்கு வருகிறது, யவ்வனத்துக்கு வருகிறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து டிட்டோரியேஷன் பீரியட். இந்த பீரியட்ல வந்து நம்ம வந்து வலுவிழக்கிறோம், நம்முடைய புலன்கள் எல்லாமே வந்து செயலிழக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா. சோ முதிர்ச்சி அடைகிறோம், நோய்கள் வந்து அண்டுகிறது. சோ நம்ம வந்து படுக்கையில படுத்துறோம், கடைசியில வந்து இறக்கிறோம். சோ இந்த மாதிரி இருக்கிற சேஞ்சஸ பார்த்து அறிவாளிகள், அதாவது யோகிகள், நன்றாக தன்னை அறிந்தவர்கள், நான் இந்த உடல் அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அறிவாளிகள், யோகிகள் வந்து இந்த மாற்றங்களினாலே வந்து திகைப்பது கிடையாது. எப்போ என்னைக்கு ஒருத்தர் பிறந்துட்டோங்களோ அன்னைக்கே அவர்களுடைய மரணமும் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. சோ அந்த மரணத்தை பார்த்து அறிவாளிகள் வந்து திகைப்பதில்லை, வருத்தப்படுவது கிடையாது. சோ அப்போ நீ ஏன் அர்ஜுனா இவங்களை பார்த்து வருத்தப்படுற? இவங்க வந்து இன்னைக்கு வந்து இறந்தாலும் அவர்களுக்கு வந்து வீர ஸ்வர்க்கமோ இல்ல இன்னொரு புத்துணர்ச்சியான இளமையான உடலோ கிடைக்க போகிறது. சோ அறிவாளியாக இரு. நீ வந்து நீ இந்த மாதிரி வந்து உன்னுடைய மனதிலே எப்படி இந்த களங்கங்கள் எல்லாம் வந்தது அப்படின்னு வந்து பகவான் வந்து அர்ஜுனரை கண்டிக்கிறார். இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றார் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா. Can you hear me, Durga Mataji? हरे कृष्ण माताजी, दो म्यूट பண்ணிட்டேன் माताजी. देहिनोऽस्मिन् यदा देहे कौमारं यौवनं जरा तदा देहान्तरप्राप्ते धीरस्तत्र न मुह्यते. हरे कृष्ण माताजी. தேகத்தை உடையவனின் உடல். தேகினோ அப்படின்னா நம்மளுக்கு ஒரு உடல் கிடைச்சு, இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு, தேகத்தை உடையவன். அந்த உடல்
எப்படியெல்லாம் மாறுது? சிறுவயது, இளமை, முதுமை, கௌமாரம், யவ்வனம், ஜரா. சோ இதெல்லாம் கடந்து வருகிறது. அப்போ வயசாயிருச்சு, அந்த உடலுக்கு மரணம் வந்துருச்சு. அப்போ மரணம் வந்த உடனே இந்த உடல் வந்து விழுந்துருச்சு. விழுந்ததுக்கு அப்புறமா அந்த ஆத்மா அந்த உடலிலே இருந்து வெளியேறுகிறது. சோ இது மறுபடியும் மறுபடியும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த ஆத்மாவு மரணம் அடையும். அப்புறம் வேற ஒரு உடல் கிடைக்கும். அந்த பாடிக்கு முடியாது. புனரபி ஜனனம், புனரபி மரணம். திரும்ப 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 இந்த மரணமும் ஜனனமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். எது வரைக்கும்? இந்த ஆத்மா பகவானை சென்று அடையும் வரை இந்த சைக்கிள், ரீபர்த் சைக்கிள் வந்து நடந்து கொண்டே இருக்கும். சோ இந்த ஆத்மா என்ன நினைக்கணும் அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் இந்த உடலிலே புகுந்து ஒரு தாயின் கர்ப்பத்தில் வைக்கப்பட்டு பிறந்து மறுபடியும் துன்பப்படுவதிலே இருந்து நம்ம எப்படி தப்பிச்சு போகிறது அப்படின்னு வந்து நம்ம திங்க் பண்ணணும். சோ அப்பதான் நம்ம பகவான் கிட்ட போய் சேர முடியும். இல்லைன்னா இந்த பிறவி பெருங்கடலை உழன்று கொண்டேதான் இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் பிறக்கணும். எப்படி அந்த ராட்டனத்துல மேல போறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல போடுவான். அதே மாதிரிதான் இந்த ஜனனத்திலும் மரணத்திலும் மாட்டிக்கொண்டு மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறந்து கொண்டே இருக்கணும். அப்போ இதையெல்லாம் பார்த்து நிதான புத்தி உடையவர்கள், அதாவது அறிவாளிகள், அதாவது யோகிகள், இந்த மாற்றங்களை எல்லாம் பார்த்து திகைப்பதில்லை. அப்போ நீ மட்டும் ஏன் இவங்களுக்காக வருத்தப்படுற அர்ஜுனா? இவங்களை எல்லாம் நான் கொல்ல போறேன், இவங்க எல்லாம் செத்து போயிடுவாங்க, இவங்களெல்லாம் கொன்னுட்டு எனக்கு வந்து எந்த சந்தோஷமும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு வந்து பகவான் வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து கேட்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் படிங்க. नैनं चिन्दन्ति शस्त्राणि नैनं दहति भावगः न चैनं क्लेदयन्त्याभो न तोषयति मारुतः. हरे कृष्ण மாதாஜி. சோ இங்க ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்க முடியாததும், நீரால் நனைக்க முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்த முடியாததும் ஆகும். அப்போ இங்கே ஆத்மாவுடைய கேரக்டர் குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த பிக்சர்ல பாருங்க, 2 பறவைகள் ஒரு மரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. ஒரு பறவை பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கு, ஒரு பறவை அந்த இன்னொரு பறவைய வந்து பார்த்து கவனிச்சுக்கிட்டே இருக்கு. சரிங்களா? சோ இது யார் அப்படின்னு கேட்டா, நம்ம மனசுல 2 பேர் இருக்காங்க. ஒண்ணு வந்து ஜீவாத்மா, நம்மளுடைய ஆத்மா. இன்னொன்னு வந்து பரமாத்மா. எல்லா உயிர்வாளிகளுடைய மனசுலயும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார். சோ நம்ம மனசுலயும் நம்ம ஆத்மாக்கு பக்கத்துல பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். அததான் ரெப்ரசன்ட் பண்ணுது இந்த 2 பறவைகள். இந்த பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிற இந்த பறவை நம்மளுடைய ஆத்மா. இங்க கவனிச்சுட்டே இருக்கிற இன்னொரு பறவை பரமாத்மா. நாம் செய்கின்ற எல்லா செயல்களையுமே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம செய்யறது யாருக்குமே தெரியாது அப்படின்னு. ஆனா பகவான் எல்லாவற்றையும் ஒரு சாட்சி பறவையாக உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னைக்காவது இந்த ஜீவாத்மா நம்ம பக்கம் திரும்பாதா, நம்ம கிட்ட மறுபடியும் வந்து சேர்ந்துராதா அப்படின்னு பகவான் வந்து பார்த்துக்கிட்டே கவனிச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறார். சோ அதுதான் இந்த பிக்சர் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. அப்போ நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல இந்த ஆத்மாவோட குவாலிட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த ஆத்மா, அதாவது இந்த ஜீவாத்மா சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஆத்மா எந்த ஆயுதத்தால் நிரந்தரமானது, அதுக்கு அழிவே கிடையாது. சோ அதான் பகவான் சொல்றார், அர்ஜுனா நீயும் நிரந்தரமானவன், நானும் நிரந்தரமானவன். நாம எத்தனையோ பிரிவுகள்ல ஒன்னா இருந்திருக்கிறோம், அதையெல்லாம் நீ மறந்துட்ட, ஆனா நான் ஞாபகம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல சொல்லுவார். சோ அதே மாதிரிதான் நம்ம எல்லாருமே பகவானுடைய அம்சங்கள், பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ அதனால நம்முடைய ஆத்மாவும் நிரந்தரமானது. நம்முடைய ஆத்மாவை எதாலும் எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாது. அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற, நான் அவங்களை கொல்ல போறேன், அவங்க செத்து போயிடுவாங்க அப்படின்னு நீ ஏன் வந்து கவலைப்படுற அப்படிங்கிறார். அந்த ஆத்மாவை துண்டிக்கப்பட சின்னதா எதுவுமே வெட்டவே முடியாது. நெருப்பால எரிக்க முடியுமா? அதுவும் முடியாது. அதை நினைக்க முடியுமா? முடியாது.
அத காற்றால உலர்த்த முடியுமா? முடியாது. சோ இது வந்து என்னைக்குமே எந்த சக்தியினாலையும் அழிக்க முடியாது, நிரந்தரமானது அப்படின்னு பகவான் வந்து ஆணித்தரமாக வந்து அர்ஜுனருக்கு சொல்றாரு. அப்போ இந்த உடல் தானே அழிய போகிறது. இதுக்காக நீ ஏன் வந்து கவலைப்படுற? அதனால நீ கவலைப்படுறது வந்து ஒரு முட்டாள்தனமா இருக்கு. அறிவாளிகள் வந்து இதுக்காக கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு இங்க வந்து சொல்றார். அது மட்டும் கிடையாது. ஆத்மாவுடைய சைஸ் என்ன அப்படின்னு கூட அடுத்து ஒரு ஸ்லோகத்துல சொல்வார். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முடியினுடைய நுனி எடுத்துக்கோங்க. ஒரு ஹேர், அந்த ஹேரோட அந்த எண்ட் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா? நுனி. அத எடுத்துட்டு அந்த நுனியை வந்து 10,000 துண்டுகளாக வெட்டணுமாம். நுனிய அப்படி கண்ணால பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டம். அந்த நுனிய 10,000 பீசஸா கட் பண்ணினா, அதுல ஒரு பீஸோட சைஸ் என்னவோ, அதுதான் ஆத்மாவினுடைய சைஸ். சோ அவ்வளவு சின்னது. எந்த எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் வச்சு கூட நம்மளால பார்க்க முடியாது. சோ இப்படிப்பட்ட ஆத்மா நிரந்தரமானது, நித்தியமானது. ஆனா, அத்தனூண்டு சைஸா இருக்கிற அந்த ஆத்மா 20 டன் இருக்கிற இல்லைங்களா? அந்த யானையின் உடம்புக்குள்ளே இருந்து கொண்டு அந்த யானையையே கட்டுப்படுத்துகிறது. சோ 20 ஆணைகளின் பலம் கொண்ட வெயிட்டா இருக்கிற அந்த நீர்வாழ் உயிரினங்கள், திமிங்கலங்கள், அதனுடைய உடம்பிலே இத்தினூண்டு ஆத்மா இருந்து கொண்டு அதையெல்லாம் கட்டுப்படுத்துகிறது. சோ ஆத்மாவினுடைய சக்தி அப்படிங்கிறது அளவிட முடியாதது அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம். அதை எதாலும் அழிக்க முடியாது அப்படிங்கறத பகவான் ஆணித்தரமா இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ அறிவாளிகள் வந்து இதனால திகைக்க மாட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பாத்தீங்களா? அப்படின்னா யார் அந்த அறிவாளி? அப்படின்னு அறிவாளிகளுக்கு என்ன குணநலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவாளிகளுக்கு தெரியும் ஒரு உடல் பிறக்கும் போது பிறப்பு நடக்கும் போதே இறப்பு அப்படிங்கிறது நிச்சயம். தீர்மானிக்கப்பட்டு விட்ட விஷயம். அப்போ இந்த இறக்க போகிற உடலுக்காக, அழிய போகிற உடலுக்காக முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. இட் இஸ் டெம்பரரி. அப்போ எது வந்து ரொம்ப முக்கியம்? நம்மளுடைய ஆத்மா. அதுதான் வந்து பெர்மனன்ட். அதுக்குதான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ அதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கூட கொடுக்கிறார். ஒருத்தர் வந்து கடல்ல விழுந்துட்டார். அவரை காப்பாற்ற போனவர் வந்து அந்த உடலை வந்து அப்படியே இழுத்துட்டு வரணுமா? இல்ல அவர் போட்டிருக்கிற சட்டையை மட்டும் இழுத்துட்டு வரணுமா? அப்படின்னு கேக்குறாரு. சோ இப்போ இந்த சட்டை அப்படிங்கிறது எதோட கம்பேர் பண்ணப்படுகிறது அப்படின்னா, இந்த சட்டை வந்து உடல். நம்மளுடைய இந்த உடல் நம்ம கண்ணால பாக்குறோமே 2 கை, தலை இதெல்லாம் சேர்ந்தது. அந்த உடல் தான் அந்த சட்டை. சோ நம்ம அந்த சட்டைக்கு முக்கியத்துவம் தர வேண்டியது இல்லை. நம்மளுடைய ஆத்மாவுக்கு தான் முக்கியத்துவம் தரணும். இன்னும் ஒரு விஷயம் சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க. இப்போ ஒரு தங்க கூண்டு. அந்த தங்க கூண்டுக்குள்ள ஒரு கிளி இருக்கு. ஆனா அத வளர்க்கிறவர் வந்து தங்க கூண்டுக்கு வந்து நல்லா டெய்லி அத துணிய போட்டு நல்லா தொடச்சு வைக்கிறாரு. உள்ள இருக்கிற கிளிக்கு வந்து உணவிடுவதில்லை. அப்ப என்ன ஆகும் அந்த கிளி? கடைசியில செத்துதான் போயிடும். அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம இந்த உடலுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறோம். இந்த உடலுக்குள்ளே இருக்கிற ஆத்மாவுக்கு எந்த இம்பார்ட்டன்ஸ் குடுக்கறது இல்ல. அதுக்கு தேவையானதை தருவதில்லை. சோ அதுதான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கிறது. நாம் அப்படின்னா நாம் இந்த உடல் அல்ல. இந்த உடல் நம்மளுக்கு தேவைதான். இந்த உடலை வச்சுதான் நம்ம எல்லா காரியங்களையும் சாதிக்கணும். ஆனா நம்ம ஆத்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதையே மறந்துட்டோம். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆத்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். உடலுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अवाप्यवादां च बहून् वदिष्यन्ति तवाहिताः निन्दन्तस्तव सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. हरे कृष्णा माताजी. அர்ஜுனா, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? நான் போர் செய்ய மாட்டேன், நான் காட்டுக்கு போறேன்னு சொல்றியே அர்ஜுனா, நீ வந்து அவர்கள் மேல இறக்கப்பட்டு போற அப்படின்னு அவங்க பேசுவாங்களா? இல்ல இல்ல.
போருக்கு பயந்து நீ ஓடி போற அப்படின்னு கோழை அப்படின்னு வந்து உன்னை சொல்லுவாங்க. சோ அந்த வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மிகுந்த துன்பம் தரக்கூடியது. அதை விட துன்பம் தரக்கூடிய வேற எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை வந்து பேசுவாங்க. சோ வந்து நீ எடுத்திருக்கிற முடிவு வந்து தப்பு அப்படின்னு இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்றார். இவர் வந்து எப்படிப்பட்டவர் அர்ஜுனர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய யுத்தங்கள் செய்து எந்த யுத்தத்திலுமே வந்து தோற்காதவர் அர்ஜுனர். சோ சிவபெருமான் கிட்ட கூட சண்டை போட்டு இவருடைய திறமையை பார்த்து அவர் பசுபதாஸ்திரத்தையே வந்து பரிசாக கொடுத்தார். சோ இந்த மாதிரி நிறைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறார். மிகுந்த திறமைசாலி. எப்படிப்பட்ட திறமைசாலினா நம்மனால வந்து ஒரு கையினாலதான் வந்து எழுத முடியும் இல்லைங்களா? நம்மனால வந்து நல்ல இந்த ஒரு கைய வந்து நம்ம எல்லா விதத்திலயும் யூஸ் பண்ணுவோம். சில பேருக்கு வலது கை, சில பேருக்கு இடது கை. ஆனா இந்த அர்ஜுனர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா 2 கைகளையுமே சரிசமமாக வந்து வில்லம்புகளை வந்து கையாளக்கூடியவர். அப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவர். இவ்வளவு திறமைகளை வைத்துக் கொண்டு போர் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு வந்து போறார். அப்போ இது எதை காட்டுகிறது அப்படின்னா அவர் வந்து எவ்வளவு சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சனா இருக்கிறார். தெய்வீக குணங்கள் நிறைந்தவராக ஒரு பக்தராக இருக்கிறார் அப்படிங்கிறதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறது. हरे कृष्णा माताजी। अथो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः। हरे कृष्ण। குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம். வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. இன்னும் காண்டீகத்தை கீழே வச்சுட்டு ரதத்துல உட்கார்ந்தவர் இன்னும் எழுந்திருக்கவே இல்லை போர் செய்யறதுக்காக. இப்ப மறுபடியும் வந்து பகவான் சொல்றார், குந்தியின் மகனே. உங்களுக்கு தெரியும் அர்ஜுனருடைய அம்மா பேர் குந்தி அப்படின்ட்டு. சோ போர்க்களத்துல நீ ஒருவேளை இறந்துட்ட அப்படின்னா நீ வந்து ஸ்வர்க்கத்துக்கு போவ. அவர் சொன்னார் இல்லைங்களா, இன்பமே இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அப்போ உனக்குதான் ஸ்வர்க்கம் கிடைக்க போகுது, அப்புறம் எப்படி நீ இன்பம் இல்லைன்னு சொல்லுவ அப்படிங்கிறார். இல்ல போர்க்களத்துல நீ வந்து ஜெயிச்சிட்ட அப்படின்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகிறது. நீ அந்த ராஜ்யத்தை ஆண்டு அனுபவிக்கலாம். அதனால நீ உறுதியோடு எழுந்து போர் புரிவாயாக. சோ சத்திரியர்களுடைய கடமை என்ன? சோ பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பகவான் வந்து இந்த சமுதாயத்து மக்களை வந்து 4 வர்ணங்களாக 4 ஆசிரமங்களாக பிரிச்சிருக்கிறார். சோ என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்ரர். சோ ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒவ்வொரு கடமை விதிக்கப்பட்டிருக்கிறது. சோ அந்த விதிக்கப்பட்ட கடமையை அந்த பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை செய்வதுதான் தர்மம். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன? சத்திரியனான உனக்கு போர் புரிவது உன்னுடைய கடமை. அதை நீ விட்டுட்டு போறேன்னு சொல்றியே, அதனாலதான் நீ வந்து உனக்கு பாவம் வந்து சேருமே ஒழிய இந்த போர் செய்து அவர்கள் எல்லாரும் கொல்லப்பட்டால் கூட உனக்கு பாவம் வந்து சேராது. போர் புரியாம நீ போனா அது வந்து உன்னுடைய கடமையிலிருந்து தவறியவனாகி விடுகிறாய். கடமையிலிருந்து தவறியவர்களுக்கு நிச்சயம் வந்து பாவம் அந்த விளைவுகள் வந்து நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு வந்து பகவான் வந்து இந்த இடத்துல உறுதியாக எழுந்து போரிடு அப்படின்னு வந்து மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி இங்க வந்து சொல்றார். அதுதான் இந்த பிக்சர் என்ன சொல்லுதுன்னா, ஸ்வர்க்கத்துக்கு போகவே இல்லைன்னா வந்து ராஜ்யம் கிடைக்கும். ராஜாவாகி நீ வந்து நாட்டை ஆண்டு அனுபவிக்கலாம் அப்படின்னு வந்து இங்க சொல்றாரு. அடுத்த ஸ்லோகம் படிங்க. நேஹா விக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அப்போ இங்க பாருங்க, இந்த பிக்சரை பாருங்க. ஆஞ்சநேயர், ஸ்ரீராமபிரான். சோ ராமாயணத்துல வந்து ஆஞ்சநேய பெருமான் வந்து இலங்கையை வந்து எரித்தார் இல்லைங்களா? இங்க நம்ம பாக்குறோம் அவருடைய வாள்ல தீ வச்சுட்டாங்க. அந்த இலங்கையை வந்து எரித்து சாம்பலாக்கினார். இது பாவமா? பாவமா இல்லை தர்மமா? தர்மம் மாதாஜி.
தர்மம். ஏன் அப்படின்னா அது பகவானுக்காக செய்யப்பட்டது. சோ பகவான் சம்பந்தப்படுத்தி நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே அது வந்து நல்ல செயல்கள் தான். அதனால ஏற்படுகின்ற விளைவுகள் பகவானுக்காக செஞ்சதுனால அந்த விளைவுகள் வந்து அவரை போய் சேராது. அதுதான் ஒரு சின்ன முயற்சி. அணில்கள் எல்லாமே கூட அந்த சேது சமுத்திரத்துல வந்து பாலம் கட்டுறதுக்கு எப்படி வந்து ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை. சோ அந்த மாதிரி சின்ன சின்னதா விஷயங்கள் நமக்கு பகவானுடைய பக்தி தொண்டுக்கு நம்ம செய்யும்போது, அது எல்லாமே வந்து பகவான் கணக்குல எடுத்துக்கிறார். அப்படி நம்ம சின்னதா செய்கின்ற அந்த பக்தி கூட நமக்கு வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பின்னால நம்ம நினைச்சே பார்க்காத பயங்கரத்திலிருந்து அது வந்து நம்மளை வந்து காக்கும் சக்தியை உடையது. சோ பகவான் வந்து ஒவ்வொரு சின்ன விஷயங்களை கூட வந்து அதுல வந்து கணக்கெடுத்து நமக்கு சேர்த்து வச்சுக்கிட்டே வர்றார். எப்படி நம்மளுடைய நம்ம பேங்க்ல எல்லாம் நம்ம அக்கவுண்ட்ல பணம் போட்டா கிரெடிட் ஆயிட்டு வருது பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு அக்கவுண்ட் வச்சிருப்பார். அத வந்து மெயின்டெயின் பண்ணிட்டு வருவார். நம்ம செய்கின்ற எல்லா சின்ன சின்ன செயல்கள் செய்தாலுமே கூட பகவான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். சோ அந்த மாதிரி நமக்கு அது மிகப்பெரிய முன்னேற்றத்தையும், மிக பயங்கரமான விஷயங்கள்ல இருந்தும் கூட அது நம்மளுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய சக்தி வாய்ந்தது. நாம் செய்கின்ற சின்ன செயல்கள் கூட. அதுல வந்து நம்மளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட போவது கிடையாது. எந்த இழப்பும் நாம் வந்து சந்திக்க போவது கிடையாது. அதனால நமக்கு லாபம் மட்டும்தான். சோ நம்ம இந்த பௌதீகத்துல இருக்கின்ற நம்ம இப்போ இந்த எத்தனை பிஹெச்டி வேணா வாங்கியிருக்கலாம். இல்ல மெடிசன் படிச்சு டாக்டர் ஆயிருக்கலாம். சோ இந்த ஜென்மத்துல நம்ம வந்து இந்த உடலை விட்டு நமக்கு வயசாயிருச்சு. நம்ம போய் சேர்ந்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஜென்மத்துல நான் வந்து போன ஜென்மத்துல ரொம்ப பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். மிகப்பெரிய டாக்டரா இருந்தேன். மிகப்பெரிய கார்டியாலஜிஸ்டா இருந்தேன். அப்படின்னு அடுத்த ஜென்மத்துல போர்டு போட்டு நம்ம வந்து மருத்துவம் பார்க்க முடியாது. ஆனா, முன்னாடி ஜென்மத்துல நம்ம சேர்த்து வச்சிருந்த அந்த புண்ணிய பலன்கள் எல்லாமே வந்து பகவான் வந்து அழகா நம்மளோட அக்கவுண்ட்ல வச்சிருப்பார். எந்த இடத்துல நம்ம பக்திய நிறுத்தினோமோ, நம்முடைய மரணம் வந்து நம்ம பக்திய நிறுத்தினோமோ, அடுத்த ஜென்மத்துல அந்த பக்திய அங்கிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து என்னைக்குமே அழிவு கிடையாது. ஆனா இந்த பௌதீகத்துல நம்ம சம்பாதித்த பெயராகட்டும், புகழாகட்டும், செல்வமாகட்டும் எதுவுமே வந்து நமக்கு அடுத்த ஜென்மத்துக்கு கூட வரப்போவது கிடையாது. ஆனா நாம் செய்த இந்த பக்தி நம்மை ஒவ்வொரு ஜென்மமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्मबलहेतुर्भूर्वा कर्मणि हरे ஹரே உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே செய்ய உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே அப்படிங்கிறார். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன? நீ சத்திரியன். போர் செய்யணும் அப்படிங்கிறது தான் உன்னுடைய கடமை. அதிலிருந்து நீ தவறக்கூடாது. சோ அந்த செயல்களுடைய பலன் இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ அப்படின்னு எல்லாம் நீ நினைக்க வேண்டாம். அந்த பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. சோ அந்த விளைவுகளை எல்லாம் நீ எனக்கு சமர்ப்பித்து விடு அப்படிங்கிறாரு. உனது செயல்களின் விளைவுகளுக்கு நான் தான் செஞ்சேன், நான் தான் கர்த்தா அப்படின்னு நீ வந்து ஒரு நாள் நினைக்க கூடாது. நம்ம ஒரு சின்ன செயல் செய்தா கூட நம்ம என்ன சொல்லுவோம், நான் இல்லைன்னா இது நடந்தே இருக்காது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா பகவானுடைய அனுகிரகம் இல்லாம எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ஒரு புல் அசையணும் அப்படின்னா பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும். அவருடைய அனுமதி இல்லாம எந்த விஷயங்களும் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சோ அதனால நம்ம தான் கர்த்தா, நான் தான், நான் தான், நான் அப்படிங்கிற அந்த பொய் அகங்காரம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. நமக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமை? நம்ம ஒரு குடும்ப தலைவியாக இருக்கலாம், இல்ல குடும்ப தலைவராக இருக்கலாம், ஆபீஸ்ல ஒரு சிஓவா இருக்கலாம், இல்ல புரொஃபஸரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம். என்னவோ நம்மளுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற கடமை என்னவோ, குடும்பத்துல ஒரு கடமை இருக்கும். அதே வந்து நம்ம ஆபீஸ் போயிட்டா அங்க ஒரு கடமை இருக்கும். சோ நம்ம என்ன கடமையோ அத வந்து தான் செய்யணுமே ஒழிய, அத விட்டுட்டு வேற ஒரு கடமையை நம்ம செய்யக்கூடாது. அர்ஜுனர் என்ன சொல்றார்? ஏன் பகவான் இப்படி சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனர் என்ன சொல்றார்? நான் போர் செய்ய மாட்டேன். நான் காட்டுக்கு போய் தவம் செய்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்ப காட்டுக்கு போய் தவம் செய்வது அப்படிங்கிறது சன்னியாசிகளுடைய கடமை.
சோ அந்த சன்னியாசிகளுடைய கடமையை வந்து சத்திரியனுக்கு என்ன கடமை? போர் செய்தல். சோ நீ சத்திரியன், நீ எந்த கடமையை விட்டு தவம் செய்கிறேன் காட்டுக்கு போய் சொல்றது தப்பு. அது நீ வந்து அது எதுக்கு சமம்? கடமையிலிருந்து தவறுவதற்கு சமம். அதுக்கு என்ன சம்பளம் அப்படின்னா பாவம். சோ பாவம் வந்து செய்யற உனக்கு. அதனால நீ அங்க போய் தவம் செய்வதை விட்டுவிடு, அந்த எண்ணத்தை விட்டுடு. நீ உன்னுடைய கடமையான போர் செய்யறத வந்து நீ செய்யணும் அப்படிங்கிறாரு. நீதான் காரணம், நீதான் இந்த அழிவுகளுக்கெல்லாம் நீ காரணம் அப்படின்னு நீ நினைக்காத அப்படிங்கிறாரு. சோ கடமை செய்யாமல் இருக்க வந்து ஏதாவது ஒரு வழி தேடாத அப்படிங்கிறாரு. சோ இதான் வந்து இங்க இந்த பிக்சர்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி வந்து இந்த வேஷ்டிய கட்டுறதுன்னு அப்படின்னு இந்த அப்பா வந்து பிள்ளைக்கு வந்து சொல்லி தராரு. அப்போ இது எத சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது நல்லது, எது தீயது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பெரியவர்கள், நம்ம வீட்ல இருக்கிற பெரியவர்களாகட்டும், நம்மளுக்கு ஒரு குரு இருந்தா அவங்களாகட்டும், அவங்க மூலமா தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அவங்க தான் இப்படி செய், அப்படி செய், இத செய், இது செய்ய வேண்டாம் அப்படின்னு எல்லாம் சொல்லி தராங்க. சோ நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்மீக குரு, நம்மளுடைய பெரியவர்கள், ஆச்சாரியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். சோ ஒரு வீட்ல ஒரு சமையல் ஒரு பொண்ணு கத்துக்கிறா அப்படின்னா கூட, அங்க கூட அவளுக்கு குருவாக அவளுடைய பாட்டியோ, அவளுடைய அம்மாவோ, அவ பெரியவங்க மூத்தவர்கள் யாராவது இருப்பார்கள். அவளை வந்து சொ இப்படி செய், அப்படி செய் அப்படின்னு சொல்லி தர்றதுக்கு, வழிநடத்துவதற்கு. அதே மாரிதான் ஒரு சின்ன ஒரு மெக்கானிக் ஷாப்ல கூட ஒரு சின்ன பையன் இருந்தான்னு வச்சுக்கோங்க. அங்கேயும் வந்து ஒரு குருவாக ஒரு அ ஒரு பெரியவர் இருப்பார். இல்லைங்களா? சோ அந்த மாரி தான் நம்மளுக்கு குரு அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அவங்க கிட்ட இருந்து தான் அவங்க அனுபவத்தின் மூலமாக அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. சோ அத வந்து நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையிலே வந்து நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிக்சரை व्यवसायात्मिका बुद्धिर् कुरु नन्दन बहुशाखायनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम् हरे कृष्ण माता। இவ்வழியில் உள்ளோர், எந்த வழியில் உள்ளோர்? அதாவது ஸ்திரமான புத்தி படைத்தவர்கள். தங்களுடைய குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். சோ ஃபோக்கஸ் எங்க வச்சிருக்கோம்? நம்மளுடைய கோல் எது? அப்படிங்கிறதுல அந்த யோகிகள் அவங்க வந்து திடமான உறுதியோட இருப்பாங்க. இவர்களுடைய லட்சியம் எல்லாம் ஒண்ணுதான். அதாவது பகவானை சென்று அடைவது. குரு வம்சத்தின் செல்வனே, குரு டைனாசிட்டி. இவங்க எல்லாருமே வந்து குரு டைனாசிட்டியை சேர்ந்தவங்க. சோ குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. சோ அவங்க ஃபோக்கஸ் இல்லாதவங்க, எதை அடைவது அப்படின்னு தெரியாம இருக்கிறவங்க, இது இந்த கடவுள கும்பிடலாமா? அந்த கடவுள கும்பிடலாமா? சோ இங்க போலாமா? அங்க போலாமா? அப்படிங்கிற அந்த அ என்ன சொல்றது? வேவரிங் மைண்டோடயே இருப்பாங்க. ஆனா திடமான புத்தி உடையவர்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே, கோல் எல்லாமே வந்து ஒரே பக்கத்துல தான் இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிளா தான் இங்க பாருங்க துரோணாச்சாரியார் இருக்கிறார். அர்ஜுனர் இருக்கிறார். ஒரு சமயத்துல அர்ஜுனர் எல்லாருமே வந்து குருகுலத்துல இருக்காங்க. கௌரவர்களும், பாண்டவர்களும். அப்போ எல்லாருக்குமே வந்து தூரத்துல ஒரு மரத்த காமிக்கிறார். மரத்த காமிச்சு, அங்க வந்து ஒரு பறவை இருக்கிறது. அந்த பறவையினுடைய கண்ணை வந்து குறிபார்த்து எய்யணும், அம்பு எய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இப்போ எல்லாருமே வர்றாங்க. துரியோதனன் வருகிறான். லைனா ஒவ்வொருத்தரா வராங்க. அப்போ ஒவ்வொருத்தரா பார்த்து துரோணாச்சாரியார் கேட்கிறார், "உனக்கு என்ன தெரியுது அந்த மரத்துல?" அப்படின்னு கேட்டோனே, ஒருத்தரும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. "எனக்கு அந்த இலைகள் தெரிகிறது." ஒருத்தவங்க சொல்றாங்க, "எனக்கு அதுல இருக்கிற பழங்கள் தெரிகிறது." அப்படி எல்லாம் சொல்றாங்க. கடைசியா வந்து அர்ஜுனர் வந்து கேட்கும்போது அவர்கிட்ட, "எனக்கு அந்த பறவையின் கண் மட்டுமே தெரிகிறது." அப்படிங்கிறார். சோ அவருடைய ஃபுல் ஃபோக்கஸும் எங்க இருக்கு அப்படின்னா, குரு சொன்ன அந்த பறவையின் கண்ணை மட்டுமே வந்து அவர் தன்னுடைய ஃபோக்கஸா வச்சிருக்கிறார். சோ நமக்கும் அதே மாதிரி தான் நம்மளுடைய கோலும் இருக்கணும். சோ நமக்கும் வந்து நெறைய நம்மளுடைய ஆசைகள், நம்ம எல்லாமே பல கிளைகள்ல இருக்கக்கூடாது. மெனி பிரான்ச்சஸ். பகுசாகா அப்படின்னா மெனி பிரான்ச்சஸ். ஒரு மரத்துல நெறைய பிரான்ச்சஸ் இருக்கும். நம்ம வந்து மரத்துக்கு மரம் தாவிக்கொண்டே இருக்கக்கூடாது. அதாவது நம்முடைய ஆசைகள். சோ எத ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது நம்ம வந்து நம்ம
நம்மளுடைய ஆசை வந்து அந்த மாதிரி மாறி மாறி போய்க்கிட்டே இருக்கக்கூடாது. மாதாஜி, நான் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இந்த செஷன் முடிச்ச உடனே உங்களை கூப்பிடுறேன் மாதாஜி. புனிதவதி மாதாஜி. சோ இந்த நம்மளுடைய இந்த இது வந்து ரொம்ப திடமாக இருக்கணும். நம்மளுடைய அந்த போக்கஸ், நம்ம அந்த கோல் எதை ரீச் பண்ணணும் அப்படிங்கறதுல நம்ம வந்து போக்கஸ்டா இருக்கணும். அதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லுது, இதுல இருந்து நம்ம என்ன புரிதல் எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் சொல்லுது. நம்ம எதை ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோலை செட் பண்ணிட்டு அதை நோக்கியே வந்து நம்ம பயணம் செய்யணும். நம்முடைய முயற்சிகள் எல்லாம் அதை நோக்கியே இருக்கணும் அப்படிங்கறதா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் ஏன் இது வந்து சொல்றார் அப்படின்னு கேட்டா, அர்ஜுனர் வந்து இன்டெசிஷனா இருக்கிறார். ஏன் எந்த டெசிஷன் எடுக்கிறது? போர் புரியணுமா, போர் புரியக்கூடாதா, எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற அந்த இன்டெசிஷன் அந்த இதுல இருக்கிறதுனால, நாட் ஏபிள் டு டேக் எனி டெசிஷன். சோ நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இத வந்து போக்கஸ்டா இருக்கணும் அப்படின்னு இங்க வந்து சொல்றார். சோ அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கறதும் நம்மளுக்கு தெரியும். சவ்யசாட்சின் அப்படின்னு அவர் பேர் இருக்கிறது அர்ஜுனருக்கு. அதாவது கைகளுமே வந்து 100% அவர் வந்து யூஸ் பண்ணுவார். சோ நம்மளுக்கு ஒரு கையில தான் எழுத முடியும் இல்லைங்களா? ஆனா அவர் வந்து வில்லம்புகளை இரு கைகளுமே வந்து பிரயோகிக்க கூடியவர். சோ அப்படிப்பட்டவர் வந்து இப்போ என்ன நினைக்கிறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். ரொம்ப குழம்பி போயிருக்கிறார். போரிட முடியாமல் வந்து உடல் கை கால்கள் எல்லாம் நடுங்க, நான் உலர்ந்து போக காண்டீவத்தை கீழே வச்சுட்டு உட்கார்ந்துட்டார். சோ அவருக்குதான் வந்து இவ்வளவு அறிவுரைகளையும் பகவான் வந்து சொல்லிட்டே இருக்கிறார். இப்போ ஸ்திதாதிர் முனி அப்படிங்கிற ஒரு முனிவர்களுடைய அந்த குணநலன்கள். சிதாதிர் முனி சிதாதிர் முனி அப்படிங்கிற ஒரு முனிவருடைய பேர் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அது வந்து யாரெல்லாம் இந்த குவாலிட்டிஸ்ல இருக்காங்களோ, இப்ப சில குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம சொல்ல போறோம். யாருக்கெல்லாம் இந்த குவாலிட்டிஸ் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் சிதாதிர் முனி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தன்னை உணர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ அவங்களுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறார்கள். சோ உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும், எனக்கு இது சாப்பிடணும்னு ஆசை, அதை பார்க்கணும்னு ஆசை, இதை கேட்கணும்னு ஆசை, இதை போட்டுக்கணும்னு ஆசை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நம்ம இல்லறவாசிகளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த முனி அப்படின்னு சொல்லப்படுகின்ற முனிவர்களுக்கு இந்த ஆசைகள் அப்படிங்கிறது அறவே கிடையாது. அப்போ அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய பேச்சு நம்ம அவங்கள போய் புகழ்ந்து பேசினாலும் ஒரே மாதிரி ரியாக்ஷன் தான். அவங்கள வந்து இகழ்ந்து பேசினாலும் ஒரே மாதிரி ரியாக்ஷன் தான். அவங்க கோபப்படுவாங்களா, அவங்களுக்கு பயம் இருக்கிறதா அப்படின்னா இல்லவே இல்ல. சோ அவங்க எந்த பாதிப்புமே அடையாமல் இருப்பாங்க. புத்தரை வந்து ஒரு தடவை அவர் வந்து நகர்வலம் போயிட்டு இருந்தார் சீடர்கள் கூட. அப்போ அவரை பார்த்து ஒருத்தர் வந்து ரொம்ப கெட்ட வார்த்தைகளாலே திட்டுறார். அப்போ அந்த சீடர்களுக்கெல்லாம் கோபம் வந்து அடிக்க போகும்போது புத்தர் தடுத்து விடுகிறார். அவன் சொல்லிட்டு போட்டும், அவன் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நான் வாங்கிக்கல. அப்ப வாங்காதப்போ அந்த வார்த்தைகள் அவனுக்குதான் சொந்தம், எனக்கு சொந்தம் இல்ல. அப்ப நம்ம ஏன் கோபப்படணும் அப்படிங்கிறார். சோ அப்படிப்பட்டவர்கள் தான் சிதாதி முனிகள். சோ எப்படி அவர்கள் நடந்துப்பாங்க அப்படின்னு கேட்டா, ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குவது போல. அதாவது பக்தி சம்பந்தமான விஷயங்கள் அங்க பேசுறாங்க அப்படின்னா, அந்த அந்த இடத்துல பக்தி சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, அவர்கள் வந்து எப்பவும் போல அங்க இருப்பாங்க. அதற்கு சம்பந்தமில்லாத விஷயங்கள், சோ பக்திக்கு சம்பந்தமில்லாத விஷயங்கள் இருக்கும்போது, அவங்க ஆமை எப்படி தனக்கு ஒரு ஆபத்து வரும்போது தன்னுடைய உடலை வந்து ஓட்டுக்குள்ள மறைச்சு வச்சுப்போம். அந்த மாதிரி இவர்களும் கூட தங்களுடைய புலன்களை வந்து அந்த பக்கம் திருப்பாம, தன்னுடைய மனசு, புலன்கள் எல்லாவற்றையும் ஒடுக்கி தன் ஓட்டுக்குள்ள எப்படி ஆமை வச்சுக்குமோ அந்த மாதிரி அடக்கி ஆள்கிறார்கள் அப்படின்னு. எப்படி நடந்து கொள்வார்கள் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து மெட்டீரியல் டிசையர்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவர்களுடைய போக்கஸ் எல்லாமே பகவானை சென்று அடைவது மட்டும்தான். அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஆசைகளும் இல்லை. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதை தவிர வேறு எந்த விஷயங்களிலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள்.
இப்படிப்பட்டவர்களை தான் வந்து நம்ம ஸ்திதாதிர் முனி அப்படின்னு சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய ராமானுஜர் அவரை எடுத்துக்கோங்க, ஸ்ரீல பிரபுபாதரை எடுத்துக்கோங்க. சோ நிறைய பேரு நம்ம பரமாச்சாரியார் காஞ்சி மகா பரமாச்சாரியார் எடுத்துக்கோங்க. இப்படிப்பட்டவர்கள் எல்லாமே உலகத்தினுடைய அந்த இதுக்காக தான் வந்து வாழ்ந்தாங்க. அவங்களுக்காக வந்து அவங்க எதுவுமே அவங்களுக்கு செல்பிஷ்னஸ் அப்படின்னா என்னன்னே தெரியாது. உலகச்சேமம் மட்டுமே அவங்களுக்கு வந்து முக்கியமாக இருந்தது. சோ லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொள்கையாகவே இருந்தது. இப்போ பகவான் வந்து பேச போறார். ஹரே கிருஷ்ணா. श्री भगवानुवाच प्रजहाति यथा कामान् सर्वान् पार्थमनोगतान् आत्मन् एवात्मना दुष्टः स्थितप्रज्ञस्तदोच्यते। हरे कृष्ण माताजी। புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார். அதாவது புருஷர்களிலே உத்தமமானவர். அதனாலதான் பகவானுக்கு புருஷோத்தமர் அப்படின்னு பேரு. பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினாலும் புலன் எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். அப்போ சிதாதிரி முனியோட கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து மனசு எப்பவுமே நம்ம எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப கற்பனை பண்ணும்போது ஆசைகள் எழும். அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம செய்வோம். சோ அந்த மாதிரி எதுவுமே இவங்களுக்கு கிடையாது. அவங்க கற்பனை கிடையாது. எந்த ஆசைகளும் அவங்களுக்கு கிடையாது. சோ அதனால அவங்களுடைய மனது வந்து ரொம்ப தூய்மையா இருக்கு. சோ அவங்க களங்கங்கள் எதுவுமே இல்லாம எப்ப ஆசை வருகிறதோ அந்த மனசுல கண்டிப்பா கண்டாமினேஷன் களங்கங்கள் இருக்கும். சோ ஆசைகளே இல்லாத அந்த தூய்மையான மனதோட யார் வந்து திருப்தியாக இருக்கிறாங்களோ மனசு எல்லாமே பகவான் கொடுத்தது. சோ அப்படிங்கிற அந்த திருப்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் வந்து எப்படி இருக்கிறார்கள்? ஒரு தெய்வீக நிலையில் இருக்கிறார்கள். சோ அவங்கதான் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ அவங்கதான் ஸ்திதாதிர் முனி அப்படின்னு இங்க ஒரு டெபினிஷன் பகவான் வந்து நம்மளுக்கு இங்க கொடுத்திருக்கிறார். சோ இது எப்படி அப்படின்னு கேட்டா இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு கேட்டா பிரகலாதர் மகாராஜாவை சொல்லலாம். பிரகலாதர் வந்து தன்னுடைய தாயின் வயிற்றிலே இருக்கும் போதே உங்களுக்கு அந்த ஸ்டோரி எல்லாம் தெரியும். தாயின் வயிற்றிலே இருக்கும் போதே வந்து நாரதர் முனிவர் வந்து நாராயணரை பற்றிய விஷயங்களை பேச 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 இவர் வந்து கேட்டு அவருக்கு வந்து தன்னுடைய தாயின் வயிற்றிலே இருக்கும் போதே வந்து பகவான் மேல பக்தி ஜாஸ்தி. அப்ப பிறந்ததுக்கு அப்புறமும் கூட அவர் எந்த குலத்திலே பிறந்திருக்கிறார்? அசுர குலத்திலே பிறந்திருக்கிறார். சோ தன்னுடைய தந்தை ஒரு அசுரன் இல்லைங்களா? இரண்யகசிபு. சோ அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ நாராயணரை கும்பிடக்கூடாது, நீ ஓம் நமோ நாராயணா சொல்லக்கூடாது, இரண்யகசிபுவே நமக அப்படிதான் சொல்லணும் அப்படிங்கிறார். நாராயணர் பெருமாள் கோயில் எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டாங்க. சோ நாராயண மந்திரம் ஒலிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் பிரகலாதர் கேட்கல. எப்பவுமே வந்து நாராயணன் அவருடைய நாமத்தையே ஸ்மரணையிலே வச்சிட்டு இருந்தார். சோ அவருக்கு எத்தனை துன்பங்கள், அவரை வந்து மலையிலே உருந்து உருட்டி விடுறாங்க. அப்புறம் விஷப்பாம்புகளை வைத்து கொல்ல பாக்குறாங்க. யானையை விட்டு தலையை இடறச் செய்கிறார்கள். ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைக்கு என்னென்ன துன்பங்கள் தரக்கூடாதோ அத்தனை துன்பங்களையும் தந்தாலுமே அவர் வந்து பகவானை வந்து ஸ்மரணை பண்ணுவதை இருந்து அவர் ஒருபோதும் விலகவே இல்லை. சோ அப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு பகவானுடைய அந்த நாமத்தை வந்து ஜபித்துக் கொண்டே இருக்கிறார். சோ அப்படிப்பட்ட ஒரு போக்கஸ்டு அந்த அந்த ஒரு அந்த போக்கஸ்டான அந்த மன உறுதியோட இருக்கிறனும் அப்படிப்பட்டவங்க தான் வந்து ஸ்திதாதிர் முனி. சோ இதுதான் வந்து நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா நம்ம இதை எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. த்யாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஜோபஜாயதே சங்கா சஞ்சாயதே காமஹ காமாத் க்ரோதோபிஜாயதே. ஹரே கிருஷ்ணா. இந்த 62வது ஸ்லோகமும் 63வது ஸ்லோகமும் நம்முடைய மனதிலே ஏற்படுகின்ற ஆசைகள் நம்ம எங்கெல்லாம் வந்து எந்த நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளுகிறது அப்படிங்கறத வந்து இங்க வந்து தெளிவாக சொல்லுகிறது. சோ புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன.
இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் புலனோக்கு பொருள்கள் அப்படின்னா சில பேருக்கு மண்ணாசை, சில பேருக்கு பெண்ணாசை, சில பேருக்கு பொன்னாசை இல்லைங்களா? சோ நிறைய விஷயங்கள்ல நம்ம ஆசைப்படுறோம். சோ அந்த பொருள்கள் மேல ஆசைப்படுறோம். இங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்க ஒரு இளைஞனும் யுவதியும். சோ இவங்களுக்கு இந்த பொண்ணு மேல இந்த பையனுக்கு காதல் வந்துருச்சு. பாக்குறான். அந்த பொண்ண பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சோ புலனோக்கு பொருளை பார்க்கறான். அத பத்தியே சிந்திக்கிறான். அத பத்தியே சிந்திக்கிறதுனால, எந்நேரம் அவள பத்தி சிந்திச்சே இருக்கிறதுனால, ஒரு பற்று வருகிறது. ஒரு லேசான ஒரு அட்டாச்மென்ட் வருகிறது. சோ அந்த அட்டாச்மென்ட்ல இருந்து அது என்னவாக மாறுகிறது? ஆசையாக, காமமாக மாறுகிறது. அந்த காமம் பெருகி, பெருகி, பெருகி அது கிடைச்சா சரி, அது கிடைக்கல அப்படிங்கும்போது அது கோபமாக உருவாகிறது. அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அதேதான் ஒரு பெண்ணுக்கு மட்டும் கிடையாது. அதுவே வந்து ஒரு லேண்டா இருக்கலாம். சில பேருக்கு என்ன என்ன விஷயங்கள் வேணா இருக்கலாம். அது கிடைக்காதப்போ நமக்கு வந்து அது கோபம் வருகிறது. இதனுடைய கன்டினியூஷன் தான் அடுத்த ஸ்லோகம். படிங்க மாதாஜி. क्रोधात् भवति सम्मोहः सम्मोहा स्मृति विभ्रमः स्मृति भ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति हरे कृष्ण புத்தி நாசம். சோ புத்தி நாசம் அடைகிறது. கோபம் வந்துருச்சா? கிடைக்கலன்னு உடனே கோபம் வந்துதா? அதனால என்னாச்சு? கோபத்தில இருந்து ஒரு மயக்கம். அப்போ மயங்கிய நிலையில இருக்கிறோம். எது தவறு? எது சரி? இது செய்யலாமா? இது செய்யக்கூடாதா? எப்படி வந்து அ குடிச்சவங்க வந்து எப்படி தன்னிலை இழக்கிறார்கள் இல்லைங்களா? அவங்க என்ன செய்யறாங்கங்கிறதே தெரியாது இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த மயக்கம், நினைவு இழப்பு ஏற்படுகிறது. அவங்க என்ன செய்யறாங்க அப்படி அவங்கள வந்து சரியா சிந்திக்க முடியல மனசுனால. கரெக்டான பாதையில போக முடியல. அந்த சிந்திக்க முடியாததுனால அறிவு வந்து இழக்கிறோம். சோ நம்மனால நம்ம எது சரி, தப்பு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாத நிலைமையில அறிவு இழக்கப்பட்டவுடன் புத்தி நாசம் அங்கே. அப்போ அவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். அப்போ தவறு செய்கின்றான். அந்த தவறினால மறுபடியும் மறுபடியும் செய்கின்ற தவறினாலே பாவங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. சோ கடைசியில அவன் மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சக்கரத்திலே மாட்டிக்கொள்கிறான். இதுதான் ஒவ்வொரு விஷயத்திலுமே வந்து இதுதான் நடக்கிறது. இத பாருங்க ஒரு சைக்கிள் மாதிரி இத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. சோ ஃபர்ஸ்ட் புலன் பொருள்களை வந்து பார்க்கிறோம். அதன் மேல ஒரு பற்று வருகிறது, அட்டாச்மென்ட். அது ஆசையாக, காமமாக மாறுகிறது. அது கிடைக்காதப்போ கோபம் வருகிறது. அந்த கோபத்தினாலே மயங்கிய நிலையில இருக்கிறோம். நினைவு குழம்புகிறது. நம்மளுடைய புத்தி நாசமடைகிறது. அது எங்கே நம்ம இழுத்து போகிறது? அழிவுக்கு இழுத்து போகிறது. கொலை, கொள்ளை எல்லாமே வந்து எதனால நடக்குது அப்படின்னா, நம்மனால சரியா சிந்திக்க முடியல. அதனால நம்ம நம்ம வந்து இந்த அழிவு பாதையிலே நம்ம வந்து வீழ்ந்து விடுகிறோம். இதுதான் ஆசை நம்ம எங்கெல்லாம் அழைத்து கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்காக இந்த சைக்கிள்ல விளக்கியிருக்காங்க. சோ நான் உடல் இல்லை அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இது வந்து அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணர் வந்து தீர்வு தர்றார். நான் உடல் இல்லை. இத வந்து நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆ 1966லயா ஒரு விஷயம் நடந்தது. நம்ம இந்தியால தான் நடந்தது. மறுபிறப்பு அப்படிங்கிறத வந்து அ மறுபிறப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ப வைக்கிறதுக்காக இந்த கதைய வந்து எக்ஸாம்பிளாவே சொல்லலாம். இப்போ எப்போ குஜராத்ல பகதூர் அப்படிங்கிறவர், திருமதி பகதூர். இவங்களுக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கு வந்து அவங்க சாந்தா அப்படின்னு பேரு வச்சாங்க. அந்த குழந்தை வளர்ந்தது. 3 1/2 வயசு ஆச்சு. 3 1/2 வயசு ஆகுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. 3 1/2 வயசுக்கு அப்புறமா அந்த குழந்தை வினோதமாக சில விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தது. அவங்க வீட்ல வந்து நான்வெஜ் சமைச்சாங்க. அப்போ இந்த குழந்தை சாப்பிட மறுத்து விட்டது. சாப்பிட மறுத்துட்டு நான் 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 எ நம்ம எங்க வீட்ல எல்லாம் வந்து நான்வெஜ் சமைக்க மாட்டாங்க. எனக்கு இந்த நான்வெஜ் சாப்பாடு வேண்டாம். அப்போ நீங்க 2 பேரும் என்னுடைய அம்மா, அப்பா கிடையாது. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பெற்றோர்கள் வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. காத்து கருப்பு பேய், பிசாசு அடிச்சிருக்குமோ? ஏதாவது அந்த மாரி தானே முதல்லலாம் நினைப்பாங்க.
அந்த மாதிரி பயந்துட்டாங்க. சோ அந்த வீட்டுக்கு அந்த பகதூருடைய நண்பர் ஒரு ஸ்கூல்ல வந்து ஹெட் மாஸ்டரா இருக்கார். அவர் வந்தார். அவர் வந்து இந்த குழந்தையோட பேசும்போது சும்மா விளையாட்டா, "அப்படியா? உனக்கு வந்து வேறொருத்தங்க தான் அம்மா, அப்பாவா? நீ இந்த வீட்ட சேர்ந்த குழந்தை இல்லையா? சரி உங்க அம்மா, அப்பா பேர சொல்லு." இந்த மாரி எல்லாம் உனக்கு அந்த குழந்தை சொல்கிறது, "எனக்கு கல்யாணம் ஆகி விட்டது." அப்படிங்குது. "எனக்கு 4 வயசுல ஒரு குழந்தை இருக்கான். ஆண் குழந்தை இருக்கிறான்." அப்படிங்குது. "அப்போ உன்னுடைய கணவர் பேர் என்ன?" அப்படின்னா, அது என்னமோ சர்மாவோ என்னமோ சொல்லுது. சோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லும்போது, அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, ஒரு நாள் அதையெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டார். எழுதி வச்சுக்கிட்டு சும்மா ஆ உன்னுடைய வீட்டோட அட்ரஸ் எல்லாம் சொல்லுன்னா, அந்த குழந்தை அழகா சொல்லுது அட்ரஸ் எல்லாம். உடனே என்ன பண்ணார், அந்த அட்ரஸுக்கு ஒரு கடிதம் எழுதினார். கடிதம் எழுதிட்டு அத பத்தி மறந்துட்டார். இந்த குழந்தை இந்த மாரி நிறைய விஷயங்கள் பேசிக் கொண்டு தான் இருக்குது. சோ கரெக்ட்டா 1 மாசம் கழிச்சு அந்த அ அந் அந்த அட்ரஸ்ல இருந்து இவங்களுக்கு வந்து ஒரு கடிதம் வருது. பார்த்தா, ஆமா. அந்த கணவராகப்பட்டவர் எழுதுறார். ஆமா, எனக்கு வந்து 9 வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய மனைவி சாந்தா இருந்தா. அவ இறந்துட்டா. எங்களுக்கு ஒரு மகன் கூட இருக்கிறான். சோ இந்த நீங்க சொல்வது அனைத்தும் உண்மைதான். அப்படின்னு வந்து திரும்ப வந்து லெட்டர் வருது. இந்த மாரி நெறைய விஷயங்கள வந்து இவங்க மாத்தி, மாத்தி இந்த பொண்ணு இப்படி சொல்றா, இது உண்மையா? ஆமா. அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒரு நாள் அந்த கணவர் என்ன பண்ணினார், தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு இந்த குழந்தை இப்ப இந்த குழந்தையா இருக்குது. இது குழந்தையா இருக்குது அந்த சாந்தா. சோ பாக்க வந்துட்டார். பாக்க வந்ததுக்கு அப்புறமா, பார்த்த உடனே ஓடி போய் தன்னுடைய கணவரை பார்த்த உடனே, இது இன்னும் சின்ன குழந்தையா தான் இருக்கு. அவருடைய கால்ல விழுந்து வணங்குது. சோ நெறைய விஷயங்கள வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது எல்லாமே உண்மையா தான் இருக்கு. அப்போ இதையெல்லாம் பார்த்துட்டே பேசிக்கொண்டே இருக்கும்போது, அந்த கணவர் சொல்றார், "நான் இந்த குழந்தையோட நான் தனிமையில பேசணும் கொஞ்சம்" அப்படிங்கிறார். சரி, தனிமையில பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா, அவங்க 2 பேரும் நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பாங்க இல்லீங்களா? முதல் ஜென்மத்துல அந்த குழந்தை தன்னோட கணவரோட. வெளியில படார்ன்னு கதவ திறந்துட்டு வந்து என்ன சொல்றாரு, "ஆமா, இது என்னுடைய மனைவியே தான். எங்க இருவருக்கும் நடந்த உரையாடல்கள், விஷயங்கள் எல்லாமே தெள்ளத் தெளிவாக இந்த குழந்தை சொல்கிறது. நிச்சயமாக இது என்னுடைய மனைவிதான்." அப்படிங்கிறாரு. சோ எல்லாத்துக்கும் வந்து இந்த செய்தி ஊர் முழுக்க பரவுகிறது. சரி, இந்த செய்தி வந்து மகாத்மா காந்தியடிகளுக்கும் கூட போகிறது. அவர் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி ஒரு 15 பேர் கொண்ட குழு. அந்த 15 பேரும் வந்து ரொம்ப முக்கியமானவர்களாக இருந்தார்கள் அப்போ நாட்டுல. அவர்களை போய் இந்த விஷயத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து நிறைய கட்டுரைகள், படங்கள், நிறைய விஷயங்கள், புத்தகங்கள் எல்லாமே கூட வந்தது. இதை வந்து ஆராய்ச்சி செய்ய அனுப்புகிறார். சோ இப்போ இந்த குழந்தைய கூட்டிட்டு அந்த ஊருக்கு போறாங்க. கணவருடைய ஊருக்கு போறாங்க. அந்த போய் இறங்கினதுல இருந்து வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் அந்த குழந்தை சொல்லிக்கொண்டே வருகிறது. இந்த தெருவில் தான் என்னுடைய கணவருடைய நண்பர் வீடு இருக்கிறது. நாங்க அப்பப்ப வருவோம். இந்த கோயிலுக்கு வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து துவாரகாதீஸ்வர். இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து விளக்கு ஏற்றுவோம். நாங்கள் கணவன், மனைவி 2 பேருமே வந்து அப்படிங்கிறாரு. அப்போ அங்க போய் இறங்கினதுக்கு அப்புறம் இந்த கடையில ஒரு பலகாரம் வாங்கி சாப்பிடுவோம். இங்க ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்குது. அப்போ ஒரு பெரியவர் இருக்கிறார். அவர பார்த்த உடனே போய் கால்ல விழுந்து ச கும் அ ஆசீர்வாதம் வாங்கிக்குது. இது வந்து என் கணவருடைய அண்ணா அப்படின்னு. அப்புறம் ஒரு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனோனே, இது வந்து எங்களுடைய வீடு இல்லையே அப்படிங்கிறாங்க. ஏன்னா, அப்ப வந்து இவங்க அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வேற வீட்டுக்கு மாறி போயிட்டாங்க. அதையும் கரெக்ட்டா சொல்லுது அந்த பொண்ணு. பொன் குழந்தை. அப்போ இது எல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு தெரிந்து விட்டது. சோ இந்த குழந்தைக்கு போன பிறவியின் ஞாபகங்கள் எல்லாமே இருக்கிறது. சோ மறுபிறப்பு அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறதை நம்ப வைத்த உண்மையான சம்பவம் இது. கடைசியா வந்து ஏன்னா அவர் வந்து கேக்குது அந்த குழந்தை. ஐ அ நம்ம வந்து யாரு இறந்துட்டாலும் நம்ம வந்து வேற கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நம்ம வந்து பேசி வச்சிருந்தோமே! நீங்க இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே! அப்படின்னு வந்து அந்த குழந்தை கேக்குது. அப்போ இந்த குழந்தை கடைசியா யாருகிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேச்சு வந்தப்போ, அது அந்த குழந்தையே தீர்மானிக்கட்டும்னு விட்டுட்டாங்க. அப்போ அந்த குழந்தை நான் வந்து அ கணவரோட இருக்கல. நான் வந்து தனியாவே இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிருந்தாவனத்துக்கு போயிருச்சு. தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் அங்கேயே பகவானுடைய நாமத்தை ஜபித்துக் கொண்டு அங்கதான் கடைசி வரைக்கும் அந்த சாந்தா அப்படிங்கிற குழந்தை அங்கதான் தன்னுடைய உயிரை விட்டது. சோ இதை பற்றி பாரதிய வித்யா பவன் கூட இன்கார்னேஷன் ஆஃப் சாந்தா அப்படின்னு தலைப்புன்னு நினைக்கிறேன். அந்த தலைப்பு நான் மறந்துட்டேன்.
ஆனா இன்கார்னேஷன் அது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. பாரதியார் வித்யா பவனுடைய பப்ளிஷ்ல அது வெளிவந்தது. சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாம் நம்முடைய இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆத்மாவுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறது நம்ம இந்த நடந்த கதையிலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ நம்ம இந்த நான் உடல் அல்ல. இது இந்த புரிதல் நம்மளுக்கு ஏட்டளவில் தான் இருக்கிறது. ஆனா மகாத்மாக்களுக்கு அவர்கள் சொல்லுகின்ற சொல், செயல், எண்ணுகின்ற எண்ணம் எல்லாமே அவர்களுக்கு ஒண்ணுதான். நமக்குதான் இரண்டு முகங்கள். நாம சொல்லுவது ஒரு மாதிரி, செய்வது ஒரு மாதிரி. ஆனா மகாத்மாக்களுக்கு ஸ்திதாதி முனி அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். சோ அப்படிப்பட்ட ஒருத்தரை ஒரு ஆன்மீக குருவை நம்ம சரணடையும் போது அவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. அதை உடனே நம்மளால ஃபாலோ பண்ண முடியலன்னா கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆன்மீக பாதையிலே எப்படி போகணும் அப்படிங்கிறது ஒரு தெளிவு நம்மளுக்கு கிடைக்கிறது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஃபினிஷ் பண்ணட்டுமா? பண்ணுங்க மாதாஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷஸ்து ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे सांख्य योगो नाम द्वितीयोऽध्यायः। हरे कृष्ण माताजी। अस्मिन् तदात्मन्ननुपात्मकल्पे सोमेत्रमुत्थापित पद्मयोनिः अनंत भूमा ममरोगरासिं निरन्ति वातालय वास विष्णु। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी. மாதாஜி ரெக்கார்டிங் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.